வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் டிக்டாக் செல்வராஜ். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்பு ஃபில்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்த்துட்ருக்க நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்க அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்பு ஃபில்ட்ரு ஜேபிஎல் 1500 வாட்ஸ்ன்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன். அந்த 1500 வாட்ஸ் உங்களுக்கு ஜேபிஎல் மேட்ச் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நான் நிறைய டைம் ரிவ்யூ போட்டிருந்தேன், பட் இதுக்கான ஃபுல் ரிவ்யூ நான் கொடுக்கல. அதாவது 3030 நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் வோல்ட்டோட இன்புட்டு. நிறைய பேர் இது டிசியாக ஃப்ரிட்ஜு பண்ண பிறகு வோல்ட்டுன்னு நினைக்க போகிறீங்க. நீங்கள் 3030 ஏசி வோல்ட், அதாவது டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து அவுட் ஆகிற வோல்ட்டை பற்றி தான் நான் சொல்கிறேன். நீங்கள் 3030 அதாவது உங்களுக்கு ஃப்ரிட்ஜு மோடில் 50 வோல்ட் அப்படி காமிச்சாலும் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். உங்களுக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் ஆகாது. அது மாதிரி இன்புட்டுக்கு நான் யூஎஸ்பி இன்புட்டுன்னு கொடுத்துருக்கேன். இந்த ஜேபிஎல் மென்ஷன் பண்ணியிருக்கிறதுனால நான் ஜேபிஎலுக்கு ரெண்டாவது ஹவார்டு, அதுக்கடுத்து டைன்டி, அதுக்கடுத்து கேபிட்டல், இது மூணுக்கும் நான் மேட்ச் பண்ணியிருக்கேன். இது மூணுக்கும் மேட்ச் பண்ணி ஒரு ஃப்ரீக்குவன்சி நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நான் பண்ணியிருக்கிறது ரொம்ப ஹார்டாகவும் ரொம்பவே ஸ்மூத்தாகவும் இருக்கும் பேஸு. அதாவது நீங்கள் ஃப்ரீக்குவன்சி இன்க்ரீஸ் பண்ணும்போது ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கும். ரொம்பவே உதறாது, சப்பு உங்களுக்கு கராமரான்னு உதறாது. அந்தளவுக்கு அக்யூரேட்டாக ஃபில்ட்ரு பண்ணி உங்களுக்கு பியூரிஃபையாக கொடுத்துருக்கோம். போர்டோட ஃபினிஷிங் அதாவது போர்டோட ஃபினிஷிங் குவாலிட்டி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே FR4 மெட்டீரியல் தான், காப்பர் கிளாடு. அவுட்புட்டு இன்புட்டு எல்லாமே ரொம்பவே கிளியராக அந்த லெட்டர்ஸ்லாம் கொஞ்சம் பெருசாகவே மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதனால் கொஞ்சம் ஈஸியாக எல்லா நண்பர்களுக்கும் புரியும். அந்த மாதிரி இந்த போர்டில் எந்த ஒரு கரெக்ஷனும் இல்லாத நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் இந்த ஃப்ரீக்குவன்சி கூட நம்ம லாக் பண்ணிக்கலாம். சப்போஸ் இந்த இடத்தாண்ட இந்த ஃப்ரீக்குவன்சிக்கு நான் மேலே லெஜண்ட் கொடுக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்தாண்ட நம்ம ரெசிஸ்டன்ஸாக ஆட் பண்ணும்போது இந்த இடத்தாண்ட இதே கனெக்ஷனை நம்ம நம்மளுக்கு ஒரு 47K அளவு நம்மளுக்கு ரிசல்ட் ஓகே இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம இந்த இடத்தாண்ட ஒரு 47K, ஒரு 22K அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அதனால் நான் அந்த ஃப்ரீக்குவன்சியை லாக் பண்ணுற மாதிரியும் இதிலே கொடுத்துருக்கேன். சப்போஸ் என்கிட்ட போர்டு வாங்கிட்டு இருக்க நண்பர்கள் நீங்கள் மேட்ச் பண்ணி உங்களுக்கு மேட்ச் பண்ணிவிட்டு இந்த வேல்யூ நீங்கள் இந்த இடத்தாண்ட மென்ஷன் பண்ணிருக்கீங்கன்னா ஃப்ரீ செட்டு வேண்டாம், இந்த இடத்தாண்ட நீங்கள் இந்த வேல்யூ ரெசிஸ்டன்ஸை இன்செர்ட் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னால் அப்படியும் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா ஃப்ரீக்குவன்சியில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும்போது நிறைய ஒரு சில ப்ராப்ளம் இருக்கிறதுனால நம்ம லாக் பண்ணி கொடுத்துக்கலாம். ஏன்னா ட்ராவல்ஸுக்கு நம்ம அந்த மாதிரி போடும்போது கண்டிப்பாக ஃப்ரீக்குவன்சியோடு கொடுத்தோம்னா செட் ஆகாது. நம்ம இந்த மாதிரி ரெசிஸ்டன்ஸ் மூலிமா லாக் பண்ணிட்டா தான் கரெக்டாக இருக்கும். போர்டு பார்த்திங்கன்னா ஒரு 100 போர்டு ரெடி ஆகிட்டு சால்டர் பண்ணி ஃபுல்லாக ஃபினிஷிங் ஆகிட்டு இருக்குது. வேணுன்ற நண்பர்கள் கால் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோஸில் நம்பர்ஸ் கொடுக்குறேன். அதே மாதிரி நம்ம போர்டு சேலம் ஆதி எலக்ட்ரானிக் பழைய பஸ் ஸ்டாண்டு அருகில், அதாவது AA ரோடு, அங்கே போயிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். AA ரோடு ஆதி எலக்ட்ரானிக்ஸ்.
நன்றி வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிவிடுங்க.